இந்தியாவுடைய அண்டை நாடான இலங்கைக்கு அதிகப்படியான கடனை கொடுத்து வச்சிருக்க சீனா இதை மையமா வச்சுக்கிட்டு இந்திய பெருங்கடல் பரப்புல நாளுக்கு நாள் தன்னுடைய ஆதிக்கத்தை அதிகரிச்சுட்டே போறாங்க. ஒரு நாட்டோட கடற்படைக்கு மணிமகுடமா இருக்கக்கூடிய அந்த நாட்டோட விமானம் தாங்கி போர் கப்பல்கள் தான். விமானம் தாங்கி போர் கப்பல்கள் ஒரு நாட்டோட கடற்பகுதியை வலிமையாகவும் மேலும் போர் ஏற்பட்ட முப்படைகளோட வெற்றிக்கு மிக முக்கிய பங்கு வகிக்குது. சீன கடற்படையை பொறுத்த வரைக்கும் லயோனிங், ஷாண்டாங், ஃபியூஜியன் மொத்தமா 3 ஏர்கிராப்ட் கேரியர்ஸ் பயன்பாட்டுல இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா, ஐஎன்எஸ் விக்ராந்த் 2 விமானம் தாங்கி போர் கப்பல்கள் பயன்பாட்டுல இருக்கு. சீனாவுடைய லயோனிங் ஏர்கிராப்ட் கேரியர் 1998 உக்ரைன் கிட்ட இருந்து வாங்கப்பட்டுச்சு. அடுத்து 2 விமானம் தாங்கி போர் கப்பலையும் முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கி கடற்படையில் இணைச்சாங்க சீனா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா சோவியத் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கப்பட்டுச்சு. அதுவே ஐஎன்எஸ் விக்ராந்த் முழுக்க உள்நாட்டிலே உருவாக்கப்பட்டு 2022 இந்தியாவுடைய கடற்படையில் இணைஞ்சது. 2 நாட்டோட விமானம் தாங்கி போர் கப்பலையும் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. சீனாவுடைய ஃபியூஜியன் இந்தியாவுடைய ஐஎன்எஸ் விக்ராந்துமா இருக்கு. அடுத்த கட்டமா சீனா முழுக்க அணுசக்தியில இயங்கக்கூடிய டைப் 004 விமானம் தாங்கி போர் கப்பலை உருவாக்கிட்டு வராங்க. சீனாவுக்கு இணைய இந்தியாவும் அணுசக்தியில இயங்கக்கூடிய ஐஎன்எஸ் விஷால் விமானம் தாங்கி போர் கப்பலை கட்டமைச்சிட்டு வராங்க.